வெல்கம் டு மை சேனல் லவ் டு குக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து கருப்பட்டி காஃபி. கருப்பட்டியில் வந்து நிறைய அயன், கால்சியம், அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே இருக்குது. இதுக்கு தேவையான பொருட்கள்: தேவையான அளவு கருப்பட்டி, தேவையான அளவு சுக்கு, கழுவி வச்சிருக்க துளசி இலை, 2 ஸ்பூன் மல்லி விதை, 1/2 ஸ்பூன் பெப்பர். இப்போ வந்து இந்த சுக்கை வந்து நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுக்கை நல்லா க்ரஷ் பண்ணிட்டோம். இனி வந்து பெப்பரை நல்லா க்ரஷ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம பெப்பரை நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி சூடானோன்னா நம்ம வச்சுருக்க கருப்பட்டியை சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் மல்லியை இப்போ ஆட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம அடித்து வச்சுருக்க வந்து சுக்கை சேர்த்துடலாம். அப்புறமா வந்து பெப்பர், அப்புறமா துளசி இலை. இதை வந்து என்னை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கருப்பட்டி நல்லா கரையணும், நல்லா கொதியும் வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சோன்னே நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இதை கொஞ்ச நேரம் கூட நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நம்மளுடைய இந்த கருப்பட்டி காஃபி ரெடி. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி வேற ஒரு கப்பில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்களா, நம்ம கருப்பட்டி காஃபி ரெடி. இது வந்து சளி, இருமல் அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லவ் டு குக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.